பிரபல பின்னணி பாடகர் எஸ்பிபியின் மறைவு உலகம் முழுவதும் உள்ள அவரது ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இவருடைய உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்த முடியாத ரசிகர்கள் பலர் தாமரைப்பாக்கத்தில் எஸ்பிபியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறார்கள். மேலும் திரையுலகில் அவருடன் நேரடியாக பழகும் பாக்கியம் கிடைத்த பலர் தங்களுடைய அனுபவங்களையும் அவர் பழகும் விதம் குறித்தும் கண்கலங்கியபடி கூறினர். அந்த வகையில் பிரபல நடிகை வனிதா எஸ்பிபிக்கு இரங்கல் தெரிவித்ததோடு விஜயிடம் எஸ்பிபி பாடலை பாட சொல்லி தொந்தரவு செய்த அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டுள்ளார். வனிதா முதன் முதலில் தளபதி விஜய்க்கு ஜோடியாக சந்திரலேகா என்ற திரைப்படத்தில்தான் அறிமுகமானார். அவருடன் இணைந்து நடித்த போது எஸ்பிபி பாடிய மலரே மௌனமா என்ற பாடலை அடிக்கடி விஜயை பாட சொல்லி தான் தொந்தரவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒரு நிலையில் தன்னுடைய தொல்லை தாங்காமல் விஜய் அவ்வப்போது எனக்காக அந்த பாடலை பாடுவார் என்றும் வனிதா தனது ட்விட்டரில் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தனது அடுத்த படத்தின் ஷூட்டிங்கில் பிஸியாக உள்ள விஜய் ஆண்டனி ஷூட்டிங் ஸ்பாட்டில் மறைந்த பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு படக்குழுவினருடன் அஞ்சலி செலுத்தினார். மெட்ரோ படத்தை இயக்கிய ஆனந்த கிருஷ்ணன் இயக்கத்தில் நடித்து வரும் விஜய் ஆண்டனி தனது படக்குழுவினருடன் எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து தனது இறுதி மரியாதையை செலுத்தினார். அதன் புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. அக்னி சிறகுகள், தமிழரசன், காக்கி என ஏகப்பட்ட படங்களின் ரிலீஸுக்காக காத்திருக்கும் விஜய் ஆண்டனி தனது நடிப்பில் உருவாகி வரும் 14வது படத்தில் நடிகை ஆத்மிகாவுடன் இணைந்து நடித்து வருகிறார். கொரோனா லாக்டவுனுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்ட இந்த படம் லாக்டவுன் காரணமாக நிறுத்தப்பட்டது. மெட்ரோ படத்தை இயக்கி வெற்றி பெற்ற இயக்குநர் ஆனந்த கிருஷ்ணன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் படத்தின் ஷூட்டிங் தற்போது மிகுந்த பாதுகாப்புடன் குறைந்த அளவிலான ஆட்களுடன் அரசின் பரிந்துரைகளை பின்பற்றி ஷூட் செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் விஜய் ஆண்டனி நடித்த படங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு இணைந்திருங்கள் பிரிட்டன் தமிழ் தொலைக்காட்சி.